Hey guys, நீங்க டெய்லி வாக்கிங் ஜாகிங் போயிட்டு உங்க பிசிக்கல் ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களா வர ஜனவரி 4th ரன் அகேன்ஸ்ட் ஸ்ட்ரெஸ்ன்ற கான்செப்ட்ல சேலம் ஃபீனிக்ஸ் ரோட்டரி கிளப் ஒரு மேரத்தான் ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண போறாங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு 2 கேட்டகரி வைஸ்ல பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டிஷர்ட், சர்டிஃபிகேட்ஸ், மெடல் பிளஸ் ஃப்ரீ கிட்டும் ஃப்ரீயா இருக்கும். நம்ம காந்தி ஸ்டேடியம்ல மார்னிங் 5 AM ஸ்டார்ட் ஆகி ஹஸ்தம்பட்டி ரவுண்டான 5 kilometers, கொரியமேடு ரவுண்டான 10 kilometers அண்ட் பேக் டு ஸ்டேடியம்ல இந்த மேரத்தான் நடக்கும். இதில் ஏஜ் 10 or 10 மேலே இருப்பாங்க பார்ட்டிசிபேட். First prize is 5,000 rupees, second prize is 3,000 rupees, and third prize is 2,000 rupees. நீங்க டிஸ்ட்ரிபியூட் போறாங்க. இந்த ஈவெண்டோட டைட்டில் ஸ்பான்சர் சக்தி பேட்டரிஸ் அண்ட் கோ ஸ்பான்சர் நம்ம சேலம்ல 18 years மொபைல் சர்வீஸ்ல கிங்கா இருக்கிற Crazee Solutions. நீங்களும் இந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது ஜஸ்ட் 199 ரெஜிஸ்டர் ஃபீயோட. இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த மந்த் 28 ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகும். See you at the finish line.